ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டூ பேர்ட் சேனல். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஷாப்பிங் ஹால் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னோட க்ரோசரி அண்ட் ஸ்நாக்ஸ் ஐட்டம் இதெல்லாம் நான் எப்படி ஸ்டோர் பண்ணி வைப்பேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். அதுக்கப்புறம் கமெண்ட் டேப்பில் ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன், எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படிங்கிறத அதுவும் பார்த்துட்டு நீங்கள் ஓட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோவை பார்க்கலாம். நான் எப்படி ஸ்டோர் பண்ணுவேன் அப்படின்னா, தனியாக ஸ்டோரேஜ் பிளேஸ்லாம் எங்களுக்கு கிடையாது. ஒரு சின்ன கபோர்டு தான் இருக்குது. அதில் 4 ரேக் இருக்கும். ஃபஸ்ட்டு 3 ரேக்கில் எங்கள் ட்ரெஸ்ஸஸ்லாம் நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். அதில் 4th ரேக்கில் தான் என்னோடய க்ரோசரிஸ் எல்லாம் நான் ஸ்டோர் பண்ணிப்பேன். அது மாதிரி தான் இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு நியூஸ் பேப்பர் கீழே விரிச்சிட்டு நான் எடுத்துகிட்டு வந்த க்ரோசரிஸ் ஷாப்பிங் பண்ணது எல்லாத்தையும் நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுப்பேன். தனித்தனியாக செப்ரேட் பண்ணிப்பேன். ஃபஸ்ட்டு மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் தனியாக செட் பண்ணிக்கலாம். இப்போது உப்பெல்லாம் நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போது மசாலா ஐட்டம் எடுத்துக்கலாம். மசாலா ஐட்டமில் சிக்கன் மசாலா, சாம்பார் மசாலா, மீட் மசாலா இந்த மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஒவ்வொரு மசாலாவும் தனித்தனியாக வச்சுட்டோன்னா நம்மளுக்கு எடுக்கும் பொழுது ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையும் ஒன்றா வச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்காது, கன்ஃபியூஸ் ஆகும் எது எங்கே வச்சுருக்கோம் அப்படிங்கிறது. ஸோ செப்ரேட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம தேவையான ஒரு அர்ஜென்ட்டுக்கு டக்குன்னு எடுத்துடலாம். இப்போ நான் சிக்கன் மசாலாலாம் தனியாக பிரித்து எடுத்திருக்கேன். இது பாசாஸ் கம்பெனி அப்படின்ட்டு ஒன்று இருக்குது, கேட்ச் அப்படின்ட்டு ஒரு கம்பெனி இருக்குது. ரெண்டுமே நல்லாயிருக்கும். நான் அந்த 2 தான் யூஸ் பண்ணுவோம். மீட் மசாலாவும் அந்த கம்பெனிலே கிடைக்கிது. அதுக்கப்புறம் சாம்பார் மசாலா பாசாஸ்லேயே நம்ம மெட்ராஸ் மசாலா கிடைக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பாருக்கு கிடைச்சதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இது பன்னீர் மசாலா வாங்கியிருக்கோம். ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ரேட் வெரைட்டிஸில் இருக்கும். சிக்கன் மசாலாலாம் 73 அந்த மாதிரி, மீட் மசாலா 75 அந்த மாதிரி ரேஞ்சில் வரும். அதுக்கப்புறம் காஃபி பைட் சாக்லேட் ஒரு பாக்கெட் வாங்கியிருந்தேன். ஸோ அதுவும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு இதெல்லாம் வாங்கியிருக்கோம். இந்த மாதிரி தனித்தனியாக நம்ம செப்ரேட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கேதர் பண்ணுறதுக்கு எடுக்கிறதுக்கெலாம் ஈஸியாக இருக்கும். எது எங்கே வச்சுருக்கோம் அப்படிங்கிறத டக்குன்னு பார்க்கும்பொழுதே நம்மளுக்கு விசிபிளாக வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆக்ட் 2 பாப்கார்ன் பாக்கெட் வாங்கியிருக்கோம். இது ஒரு 4-5 பாக்கெட் இருக்குது. இந்த பாப்கார்ன் ரொம்பவே நல்லாயிருக்கும். யூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எல்லோரும். ஸோ ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைமில் நம்ம இதை குக்கரில் போட்டு பொரித்து சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் டொமேட்டோ சூப் பாக்கெட் 2-3 பாக்கெட் வாங்கியிருக்கேன். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 55. ரொம்பவே நல்லாயிருக்கும். 4லேருந்து 5 கப்பு வரலும் நம்ம ஒரு பாக்கெட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ இதையும் நம்ம தனியாக வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குலோப் ஜாமுன் பாக்கெட் வாங்கியிருக்கேன். எம்டிஆர் குலோப் ஜாமுன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு பாக்கெட்டுக்கு 40 குலோப் ஜாமுன் மீடியம் சைஸில் போட்டோம்னா வரும். இதே சின்ன சின்ன சைஸ் போட்டோம்னா 50க்கு மேலே வரும். அதுக்கப்புறம் இது சாக்கோஸ், பசங்களுக்கு பாலில் போட்டு சாப்பிட்றதுக்காக சாக்கோஸ் வாங்கணும். அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். யூஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம பிரிச்சிட்டோன்னா அப்படியே விடாமல் இது மாதிரி ஒரு கிளிப்பு நம்ம போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு கெடாமல் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வெர்மி செல்லி சேமியா பாக்கெட்டு 1/2 கிலோ பாக்கெட் வாங்கியிருக்கோம். காலையில் எழுந்திரிச்சு டக்குன்னு ஒரு டிஃபன் செய்கிறதுக்கு ரொம்பளுக்கு ஈஸியாக இருக்கும். இதோட ரேட் பார்த்திங்கன்னா 60 ருபீஸ். ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பிஸ்கட்ஸ், பசங்களுக்கு பிஸ்கட்டு, நம்கின்ஸ் இந்த மாதிரி. இது புஜியா சேவ் அப்படின்ட்டு இருக்கும். நம்ம ஊர் மிக்சர் மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நட்ஸு, சன்னா நட். இதில் பெரிய சுண்டல் இருக்கும் இல்லையா, அதுவும் கடலைப்பருப்பும் ஃப்ரை பண்ணி மசாலா ஃப்ரை பண்ணி வச்சுருப்பாங்க. சாப்பிட ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் பாக்கெட் 2 வாங்கியிருக்கேன். இது ரொம்ப நாளைக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். 1/2 கிலோ பேக் தான். இதோட ரேட் பார்த்தோம் அப்படின்னா 77 சம்திங் வரும். 77. 2 பேக் வாங்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தாராளமாக 6-7 மாதம் வரணும். நல்லா சூப்பராகவே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே திக் கன்சிஸ்டன்சியில் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு வாங்கியிருக்கேன். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு 2. இதை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண போகிறோம். இது நம்ம சிக்கன், மட்டன் செய்யும் பொழுது யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஃப்ளேவர் நல்லாயிருக்கும்.
இதோட ரேட் வந்து 45. 2 பேக் வாங்கியிருக்கோம். இதை தனியாக நான் வச்சிடுறேன். இதை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் கிளாத் கிளிப்பு ஒரு பேக் வாங்கியிருக்கேன். இது ரொம்ப குவாலிட்டியாக நல்லாயிருக்கும், ரொம்ப நாளைக்கு வரும், சீக்கிரம் உடையாது. இதோட ரேட் பார்த்தோன்னா 85 ருபீஸ் வருது. எல்லாமே நான் அந்த சின்ன இடத்துலையே ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். கரெக்டாக அரேஞ்ச் ஆகிடும். அதுக்கப்புறம் இது வந்து சேவிங் க்ரீம், என்னோடய ஹஸ்பண்டுக்கு வாங்கினது. ஸோ அதை வந்து நம்ம பேஸ்ட்டோடு வச்சிடலாம். அதுக்கப்புறம் டிஷ்வாஷ் பார், எக்ஸோ டிஷ்வாஷ் பார் ஒன்று வாங்கியிருக்கேன். இதுலேயே ஸ்க்ரப்பர் உள்ளார இருக்கும். சோப்பு இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் நம்ம தனியாக வச்சிடலாம். நம்ம ஸ்நாக்ஸோடு வச்சோம் அப்படின்னா அந்த சோப்போட ஸ்மெல் வந்து அதில் இருக்கும். ஸோ இதை வந்து தனியாக வச்சுருவோம். இது வந்து பிளேடு வந்து 1 பேக் ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் சிந்தால் பாத்திங் சோப்பு ஒரு 3 சோப்பு வாங்கியிருக்கோம். இதில் வந்து நான் ரெட் கலரும் எல்லோ கலர் லைம் ஃப்ளேவர் இருக்கலையே அதுதான் யூஸ் பண்ணுவோம். ரொம்பவே நல்லாயிருக்கும், ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த ஒரு இச்சஸ் அந்த மாதிரி இதுவும் இருக்காது. அதுக்கப்புறம் தனியா பவுடர் வாங்கியிருக்கோம். 200 கிராம் தனியா பவுடர். ஆல்ரெடி என்கிட்ட மஞ்சத்தூள் மிளகாத்தூள்லாம் இருக்குது. ஸோ அது வந்து பர்ச்சேஸ் பண்ணலை. எது இல்லையோ அது மட்டும் கேன்டீனில் போயிட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். அதை தான் நான் எப்படி ஸ்டோர் பண்ணுவேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பாண்ட்ஸ் ஒயிட் பியூட்டி ஒரு பேக்கு. இந்த பாண்ட்ஸ் ஒயிட் பியூட்டி ஒரு பேக் வாங்கினாவே எனக்கு 6-7 மாதத்துக்கு மேலே வரும். லைட்டாக அப்ளை பண்ணாவே போதும், ரொம்பவே சூப்பராக இருக்கும், க்ளோவிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் ஹேர் ஷாம்பு. இது வந்து துளசி ஹென்னா ஆலுவேரா இருக்க மாதிரி ரொம்பவே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 99 ருபீஸ் தான். ஹேருக்கு அப்ளை பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே ஷைனிங்காக இருக்கும். நல்லா அழுக்கு போய் நல்லா சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் பைனாப்பிள் ஸ்குவாஷ் வாங்கியிருக்கோம். இது வந்து நம்மளுக்கு எப்போ ஜூஸ் வேணுமோ கொஞ்சமாக எடுத்துகிட்டு வாட்டர் மிக்ஸ் பண்ணி நம்ம குடிச்சிக்கலாம், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் மார்டின் வாங்கியிருக்கோம். குக்கர் கேஸ்கட்டு ஒரு பேக்கு. குக்கர் கேஸ்கட்டு மாற்றணும், லூஸ் ஆகிருச்சு பழசு, அதனால் புதுசு ஒன்று வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பிஸ்கட்ஸு இனோ இந்த மாதிரி இருக்குது. இந்த சிஎன்சி பிஸ்கட் இதெல்லாம் டீயில் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதில் ஒரு 2-3 பேக்கு. அதுக்கப்புறம் காஜு பிஸ்கட் இருக்குது. குட் டே சாக்கோ சிப்ஸ் போட்ட மாதிரி ஒரு ஃப்ளேவர் பிஸ்கட், இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதெல்லாம் பசங்களுக்கு ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் இதை வாங்கியிருக்கேன். இதில் சாக்கோ சிப்ஸ் போட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதையும் இப்போ நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஆலு புஜியா வந்து பெரிய பாக்கெட் ஒன்று வாங்கியிருக்கோம். இதுவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே நான் செப்பரேட் பண்ணி ஸ்டோர் பண்ணிட்டேன். இப்போ நம்மளுக்கு எல்லாமே பார்க்குறதுக்கு நல்லா விசிபிளாக இருக்குது. எந்தெந்த திங்ஸ் எங்கே வச்சுருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். பாருங்கள், அவ்வளோ திங்ஸையும் இந்த சின்ன பிளேஸில் வந்து நல்லா சூப்பராக நம்ம ஸ்டோர் பண்ணிட்டோம். நல்லா அடுக்கி வச்சாச்சு. இந்த மாதிரி தான் நான் எப்போயுமே ஸ்டோர் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.